ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலையை வந்து குக்கரில் 3 விசில் விட்டு வேக வச்சு அது கூட கேரட், கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி வந்து சீடு இல்லாமல் மேலே இருக்க தோலை மட்டும் போட்டிருக்கேன், உப்பு, லெமன். இது கூட வந்து மாங்காவும் சேர்த்திக்கலாம், அப்புறம் பச்சை மிளகாவும் சேர்த்திக்கலாம். என்னோடய பையனுக்கு கொடுக்குறதுனால நான் பச்சை மிளகா வந்து சேர்த்தலை. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணால் இது ஒரு ஸ்நாக்ஸாக ரெடி ஆகிடும். இது வந்து பீச் ஓரமாக அப்புறம் ஏற்காடில் இது நிறையவே கிடைக்கும். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.